ஐயா வணக்கங்க. எந்த ஊருங்க ஐயா? ஆனமலைங்க ஐயா. ஆனமலைங்களா? ஆனமலை எங்கே பொள்ளாச்சிக்கிட்டு இருக்கிற ஆனமலைங்களா? திடீர்னு வந்திருக்கீங்க ஐயா? அப்படிங்களா? அந்த வண்டி எங்களுதா? அங்கிருந்து ஓட்டிகிட்டே வந்துட்டீங்களா? சரி, என்ன வண்டியில் என்ன பிரச்சனைங்க ஐயா? பஞ்சர் ஓட்டணுங்கய்யா, வண்டி செல்ஃப் எடுக்க மாட்டேங்குங்க ஐயா. சரி சரிங்க. இந்த வண்டி நீ உங்களோடதா? எத்தனை நாளாக வச்சுருக்கீங்க? ஐயா இது பழைய வண்டியா. எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க இந்த வண்டியா? கருணாநிதி வாங்கி கொடுத்த வண்டி. கருணாநிதி வாங்கி கொடுத்த வண்டிங்களா? சரிங்க ஐயா சரிங்க. உங்கள் பேர் என்னங்க? என் பேர் ஆறுக்குட்டிங்க. ஆறுக்குட்டிங்களா? அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க ஐயா? அவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க ஐயா. சரிங்க ஐயா சரிங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க ஐயா. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடுங்க ஐயா. சூப்பர் ஐயா சூப்பர் ஐயா, நல்லா பேசுகிறீங்க. டீ சாப்பிட்லாமா? சாப்பிடலாங்க ஐயா. காசு கொண்டாங்க. தரேங்க ஐயா. வாங்க வாங்க, ஸ்டாண்டு போட்டு வாங்க.